ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக மட்டை அரிசி, சிவப்பரிசி அப்படின்ற சொல்கிற அரிசியில் மாவில் இருந்து நம்ம 3 விதமாக கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இந்த மட்டை அரிசி, சிவப்பரிசியோட ரெசிபி எல்லாமே நான் எங்கள் அம்மா கிட்டே இருந்து தான் கற்றுக்கிட்டேன். நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கையிலேருந்து இதில் வந்து நிறைய பலவிதமான ரெசிபி வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் என்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத வந்து பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து, புரதச்சத்து ரெண்டுமே அதிகமாக இருக்குது. வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறனால டயட் ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் இதை வந்து காலை உணவாக எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எடையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உடல் சோர்வு இல்லாமல் ரொம்ப வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் வந்து இது உதவுது. காலத்தில் உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி குழந்தை பெற்றவங்க வந்து இந்த இதை சாப்பிட்றனால தாய்ப்பால் வந்து அதிகரிக்குன்றாங்க. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்பவே முக்கியமானது. இதை சாப்பிட்றது மூலமாக உடல் சுறுசுறுப்பாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பயன்கள் இருக்குது. அதனால எல்லாருமே அவங்களோட உணவு முறையில் இந்த மட்டை அரிசி, சிவப்பரிசியையும் வந்து அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிட்டால் எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. வாங்க இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாவை வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்றத வந்து பார்ப்போம். அரிசி, சிவப்பரிசி வந்து தெரியாதவங்க அந்த அரிசி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு இடத்துலையும் வந்து ஒரு மாதிரி நேம் சொல்லுவாங்க. மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க செட்டிநாடு சைடு. ஒரு சிலர் வந்து சிவப்பரிசின்னு சொல்லுவாங்க. அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி கிடையாது இது. இது வேறு விதமான அரிசி. இப்போ இது பார்த்திங்கன்னா 2 கிலோ மட்டை அரிசி. இதில் வந்து காப்பிடி உலக்கில் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியை வந்து கலந்து நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கணும். கொரியாவுக்கு நான் வந்ததுக்கப்புறம் எப்போ இந்தியா போனாலும் இந்த மட்டை அரிசி மாவு இந்த மாதிரி காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வருவேன் 2 கிலோ. அதை வந்து நான் அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவேன். இந்த டைம் இந்தியா வந்திருந்தப்ப இந்த மட்டை அரிசி வந்து எப்படி வந்து காய வச்சு அரைக்கிறாங்க அப்படின்றத வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஒரு ஜிப்பர் லாக்கில் போட்டு ஃப்ரீசரில் போட்டு 6 மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் இந்த மாதிரி தான் பேக்கெட் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாவை வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாவில் வந்து இன்னும் நிறையா ரெசிபீஸ் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோஸில் போடுறேன். இப்போ வந்து நம்ம இதை யூஸ் பண்ணி எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மட்டை அரிசியை வச்சு இந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 1 கப் மட்டை அரிசி மாவு, அதுக்கு வந்து 1/2 கப் கருப்பட்டி இந்த மாதிரி பொடிச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ போடணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு வந்து பாசி பருப்பு எடுத்து அதை வந்து லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க கொஞ்சம் இதுவாக இருக்கிற பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி பொடிச்சு போட்டு இது பண்ணுனா வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் பொடிச்சு எடுத்துட்டேன். அப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு தேங்காய் துருவல் போட்டு அதை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ 1/2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கையில் கருப்பட்டி அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதே அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த கப்லேயே 3/4 அளவுக்கு தண்ணி எடுத்து இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். பாகுபதம்லாம் கிடையாது. நார்மலாக நம்ம எப்படி வந்து கொழுக்கட்டைக்கு இதை கரைச்சி எடுத்து அதில் கலக்குவோமோ வடிகட்டி அதே மாதிரி தான் கரைச்சிக்க போகிறோம். சூடுபடுத்தி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சிட்டேன். இதை வந்து வடிகட்டி எடுத்துக்குவோம். மாவு இது பண்ண ஆரம்பிப்போம். 1 கப் மட்டை அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாசி பருப்பை வந்து வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், அப்புறம் 1 பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து நெய்யில் வறுத்து வச்ச தேங்காய். இது டெசிகேட்டட் கோகோனட்னால கொஞ்சம் சவந்துருச்சு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நெய் நான் இந்த ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் விட்டு தேங்காயை வந்து வறுத்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் கருப்பட்டி பாகு வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது. சூடு ஆறினோடனே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், இப்போ நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன்.
இதுக்கு கரெக்டாக அரை கப்பும் அந்த எந்த கப்பில் எடுத்தனோ அதில் 3/4 கப்பு தண்ணி வச்சு எல்லாமே நான் ஃபுல்லாக கலக்கிட்டேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. லைட்டாக நான் மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துடலாம். இந்த கொழுக்கட்டையுமே நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டை சாப்பிட்றத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மட்டையரிசி சிவப்பரிசி கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது சிவப்பரிசியை யூஸ் பண்ணி அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் 1 கப்பு அந்த மட்டையரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆற வச்சு நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் வாழை இலை போட்டு அதில் நம்ம எடுத்து வச்ச 1 கப்பு மட்டையரிசி மாவு எல்லாத்தையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அதை வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள் 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மட்டையரிசி மாவு நம்ம ஃபஸ்ட்டு வைக்கிறதுக்கும் எடுக்கும்போதும் டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா வந்து தட்டி விட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். மாவு ஆறிட்டு இருக்க டைமில் கொஞ்சமாக நெய் போட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட், அது கொஞ்சம் தூள் தூளாக இருக்கும், அந்த மாதிரி இதை எடுத்து அதை வந்து நெய்யில் வறுத்துக்கிறேன். நெய்யில் வந்து ரொம்ப செவக்க வறுக்க வேணாம். 2 டேபிள் ஸ்பூனுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த கோகோனட்டும் ப்ளஸ் வந்து சுகரும் வந்து பைண்ட் ஆகுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மில்க் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பாலும் ஊற்றிட்டு பால் வந்து நல்லா இது பண்ணி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் நல்லா வந்து பாலும் வற்றி இதெல்லாம் சேர்ந்து வருது. இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கெட்டியாயிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து 1 கப் மாவு எடுத்தோமா, 1 கப் தண்ணி எடுத்து அதில் வந்து இந்த டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் இதில் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையான அளவு. அப்போ தான் நம்ம பிசையும் போது அது வந்து மாவு நல்லா வரும். தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்ச மாவில் வந்து நான் இதை ஊற்றி கலக்கிக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடு பொறுக்கிற மாதிரி இருக்கிறப்ப நம்ம கை வச்சு சூடோடே வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த 1 கப்பு தண்ணியையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். 1 கப் அரிசி மாவுக்கு 1 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துகிட்டு கை பொறுக்கிற சூடில் இருக்கையில் கம்ப்ளீட்டாக நம்ம எல்லாத்தையும் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து நெய் இல்லை எண்ணெய் நம்ம ஆட் பண்ணியிருக்கனால அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் கையில் ஒட்டாமல் நல்லா வரும். நம்மளோட மாவும் ரெடி ஆயிடுச்சு. நான் அச்சில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம செஞ்ச தேங்காய் பூரணத்தை வந்து 5ஆ பிரித்து வச்சுருக்கேன். அதில் பத்துற அளவுக்கு வச்சுட்டு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த அச்சில் வந்து நான் மாவை உள்ளே வச்சு நார்மலாக எப்படி வந்து அச்சு வச்சுருக்கிறப்ப பூரண கொழுக்கட்டை பண்ணுவோமோ அதே மாதிரி உங்கள்கிட்ட அச்சு இல்லைனாலும் கையில் தட்டையாக தட்டிட்டு நடுவில் இந்த பூரணம் வச்சு நம்ம இது பண்ணியும் அந்த மாதிரி பண்ணினாலும் இந்த மாவு அது நல்லா வரும். பாருங்கள் இப்போ வந்து நான் அச்சு வச்சு பண்ணிட்டேன். நம்மளோட ஃபஸ்ட்டு அந்த பூரண கொழுக்கட்டை வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நான் ஒரு 6 பீஸ் வந்து பூரண கொழுக்கட்டை பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம எப்பவும் போல் இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் அந்த ஷேப் எல்லாமே. இதையும் நான் வந்து எல்லாத்தையும் இலையில வச்சு அவிச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் நம்மளோட பூரண கொழுக்கட்டை வந்து அவிச்சு எடுத்தாச்சு. கரெக்டாக 7 நிமிஷம் வச்சு நான் அவிச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்துருச்சு. பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்க மட்டும் இல்லை, இது சாப்பிடும்போதும் நார்மலாக நம்ம சாப்பிட்ற அரிசி மாவு கொழுக்கட்டையை விட ராகி மாவில் இப்போ பண்ணுறாங்க, அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாவில் வந்து பேலன்ஸ் இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து நான் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பண்ணி வச்சுருக்கேன் காரம் இது பண்ணுறதுக்காக. அதே மாவு தான் பாதி பிரித்து அந்த மோதக கொழுக்கட்டையும் பாதி வந்து இதுவும் பண்ணலான்னு பிரித்து வச்சுருக்கேன். அது அவிச்ச உடனே இதையும் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம உருட்டி வச்சதையும் அவிச்சு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு, பிரிஞ்சுலாம் வரலை. இப்போ இதை வந்து நம்ம தாளித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அப்புறம் 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறமா காஞ்ச கருவேப்பிலை இலை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம அவிச்சு வச்ச இந்த உருண்டை எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணிக்குவோம். அப்புறம் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, கொஞ்சமாக வந்து நான் தேங்காய் துருவல் ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட கார கொழுக்கட்டையும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நான் போட்ட கொழுக்கட்டை 3 ரெசிப்பியில் ஏதாவது ஒன்றாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தேங்க்யூ.